ஹலோ மை டியர் ஃபேமிலி. இன்னைக்கு எனக்கு லஞ்சுக்கு ஆம்லெட் போட்டு குடுத்தாங்களா, அத பார்த்ததும் தோணுச்சு, நாம ஏன் ஆம்லெட் போடக்கூடாதுன்னு. அதுக்காக ஒயிட் கலர் க்ளே எடுத்து அதில வேஸ்லின் போட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் அதில எல்லோ கலர் ஆட் பண்ணி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிட்டு, அது ஒரு குட்டி ரவுண்ட் பாலா பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் நான் கடையிலேருந்து ஒரு டிரான்ஸ்பரண்ட் வாங்கிட்டு வந்தேன். அத கீழ ரவுண்டா ஒரு ஷேப்ல வச்சுட்டு, அதுக்கு மேல நம்ம பிரிப்பேர் பண்ண எக் யாக் எடுத்து உள்ள வச்சு, அது நல்லா அப்படியே டேப் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், இதுக்கு மேல நம்ம பெப்பர் போட்டா தானே இந்த ஆம்லெட் கம்ப்ளீட் ஆகும். அதுக்காக கிரையான்ஸ் எடுத்து அத அப்படியே நான் துருவி இது மேல அப்படியே லைட்டா நல்லா போட்டு விட்டேன். சூப்பரா இருந்துச்சுங்க. எனக்கு இத பார்த்ததும் பயங்கர சாட்டிஸ்ஃபை ஆயிடுச்சு. வேற எந்த ஸ்லைம் ட்ரை பண்ணலாம்னு கமெண்ட் பண்ணுங்க. இது புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. தேங்க் யூ. ஹலோ மை டியர் ஃபேமிலி. எனக்கு ரொம்ப நாளா ஒரு டவுட்டுங்க. இந்த ஒயிட் கலர் க்ளேவும், இந்த ஸ்லைமும் மிக்ஸ் பண்ணா என்ன அவுட்புட் வரும்னு ரொம்ப நாளா நான் யோசிச்சுட்டே இருந்தேன். இப்ப என்ன பண்ணேன், ஒயிட் கலர் க்ளேவ எடுத்து அத போட்டு அது கூட டிரான்ஸ்பரன்ட் ஸ்மைலி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சேன். அது ஃபர்ஸ்ட் மிக்ஸே ஆகலைங்க. அதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டு கடைசியா மிக்ஸ் ஆயிடுச்சு. அது கூட நான் என்ன பண்ணேன், கொஞ்சமா க்ளூ ஆட் பண்ணேன். க்ளூ ஆட் பண்ணிட்டு மறுபடியும் அத மிக்ஸ் பண்ணேன். அது கூட வயலட் கலர்ல கிளிட்டர் பவுடர் போட்டேன். அது போட்டது ரொம்ப கியூட்டா இருந்துச்சு. அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இருக்கும்போது, அது மேல எனக்கு கொஞ்சம் கலர் போடலாம்னு தோணுச்சு. அதனால கொஞ்சம் கேசரி பவுடர் போட்டேன். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி பார்க்கும்போது செம்ம சாட்டிஸ்ஃபைங்கா இருந்துச்சுங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் வேற என்ன ஸ்லைம்லாம் ட்ரை பண்ணலாம்னு கமெண்ட் பண்ணுங்க. தேங்க் யூ. ஹலோ மை டியர் ஃபேமிலி. எனக்கு ரொம்ப நாளா ஒரு டவுட்டுங்க. இந்த கடையில வாங்குற ஸ்லைம் கொஞ்சம் ஸ்டிக்கியாவே இருக்கு. அது என்ன பண்ணலாம்? எப்படி பண்ணி விளையாடலாம்னு நான் டிசைட் பண்ணும்போது, அதில கொஞ்சம் நான் ஃபெவிக்ளூ ஆட் பண்ணிட்டேன். அத ஆட் பண்ணதும் அந்த ஸ்டிக்கினஸ் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. இதுக்கு மேல வேற ஏதாவது போட்டா இன்னும் கொஞ்சம் விளையாட நல்லா இருக்குமேன்னு என்ன பண்ணேன், இந்த பாசி பீட்ஸ் இருக்குல்ல, அது கொஞ்சம் போட்டேன். அது போட்டது சூப்பரா இருந்துச்சுங்க. அந்த சவுண்ட் கேட்கும்போது ரொம்ப சாட்டிஸ்ஃபைங்கா இருந்துச்சு. எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. இன்னும் வேற என்ன ஸ்லைம்லாம் ட்ரை பண்ணலாம்னு எனக்கு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தேங்க் யூ. ஹலோ மை டியர் ஃபேமிலி. இன்னைக்கு கூட ஜெல்லி ஸ்லைமில் க்ளே வச்சு ஏதாவது பண்ணலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஒயிட் க்ளே எடுத்து அதுக்கு நல்ல எல்லோ கலர் டெக்ஸ்சர் கொடுத்து அது நல்ல குட்டியாக ரவுண்ட் பால் பண்ணிட்டேங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், இந்த ஜெல்லி ஸ்லைம் எடுத்து அதுக்கு வந்து பிளாக் கலர் கொடுத்தா கொஞ்சம் க்ளாஸியான லுக்காக இருக்கும்னு சொல்லிட்டு பிளாக் கலர் கொடுத்தேன். பார்க்க கொஞ்சம் நல்லா இருந்துச்சுங்க. ஆனால் பயங்கர ஸ்டிக்கியாக இருந்துச்சு. இதை வச்சுட்டு இதுக்கு மேலே அந்த நம்ம ரெடி பண்ணி வச்சு இந்த க்ளேவை எடுத்து உள்ளே வச்சதும் ஓகேவாக தான் இருந்துச்சு. பட் நான் வேறு மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணேன். இந்த ஸ்லைம் ஃபெயிலியருங்க. வேறு என்ன ட்ரை பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.